நடந்து கொண்டேதான் இருக்கிறேன். என் வயதின் பலர் வாழ்க்கையை ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானோ வாழ்க்கையை புரிந்து கொள்ள போராடி கொண்டிருக்கிறேன். சில இரவுகள் தூக்கத்தை தொலைத்தேன். சில நாட்கள் சிரிப்பையே மறந்தேன். சில மனிதர்கள் பாதையில் விட்டு சென்றார்கள். சில கனவுகள் கண்முன்னே உடைந்து போயின. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் வாழ்க்கை என்னை தள்ளிய போது நான் விழுந்த இடத்திலேயே கிடந்து விடவில்லை. காயங்களை துடைத்து கொண்டு மீண்டும் எழுந்தேன். ஏனெனில் என்னை நம்பாதவர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் என் கனவுகளை இன்னும் நான் நம்புகிறேன். இன்று என் பயணம் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஒரு நாள் நான் கடந்து வந்த பாதை பலருக்கு வழிகாட்டியாக இருக்கும். அதுவரை அவசரமில்லை. தாமதமானாலும் பரவாயில்லை. நான் நடந்து கொண்டேதான் இருக்கிறேன்.